ஹலோ விவர்ஸ், வெல்கம் டு பாக்கெட் சினிமா நியூஸ். எஸ் ராஜமௌலியோட டைரக்ஷன்ல ஜூனியர் என்டிஆர் அதுக்கப்புறம் ராம் சரண் 2 பேரும் சேர்ந்து நடிச்சிருக்க படம் தான் RRR. சுதந்திர போராட்ட வீரர்கள் பத்தின இந்த கதை பிரம்மாண்டமா உருவாகிட்டு இருக்கு. இந்த படத்துல மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில ஹாலிவுட் நடிகர்களும் இந்த படத்துல நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் விறுவிறுப்பா நடந்துட்டு வருதாவும் சொல்லிட்டு இருக்காங்க. RRR படத்துல ஐரிஷ் அப்படின்ற நடிகை ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்க. RRR படம் இந்தியா 2021ல அக்டோபர் 8 அப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்னு அவங்களோட சோஷியல் மீடியா பேஜ்ல அஃபிஷியலா ஷேர் பண்ணியிருந்தாங்க. RRR படத்துடைய ரிலீஸ் டேட்டை படத்தோட டீம் ரகசியமா வச்சிருந்தாங்க. இப்போ திடீர்னு சோஷியல் மீடியா பேஜ்ல RRR படத்துடைய ரிலீஸ் டேட்டை பார்த்த உடனே படத்தோட டீம் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அவங்க போட்டிருந்த அந்த ட்வீட்டை உடனே படத்தோட டீம் டெலீட் பண்ணவும் சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த ட்வீட்டை அவங்க டெலீட்டும் பண்ணியிருக்காங்க. இந்த ட்வீட்டை ஸ்கிரீன்ஷாட் எடுத்த ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்களோட சோஷியல் மீடியா பேஜஸ்ல ஷேர் பண்ணி வைரல் ஆக்கிட்டும் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அப்டேட்காக எங்க பாக்கெட் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.